மக்களே வணக்கம். நான் லெனின். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன். நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெனோவேட் பண்ணுற வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மோட ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ட்ரெயினில் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ புதிய பாம்பன் பல வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அதே கையோட இந்த ரயில்வே ஸ்டேஷனையும் தரம் உயர்த்துகிற பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மோட ஹைட்டை கூட்டியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பிளாட்ஃபார்மோட ஹைட் வந்து கம்மியாக இருந்ததுனால வயசானவங்க ட்ரெயினில் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சிரமம் இருக்காது. நல்ல ஹைட் ஏற்றிட்டாங்க.